Good evening. Welcome back to Instagrammy social class. The new chapter begins now. History second lesson. The world between the two world wars. So from this lesson, what are the objectives you are going to learn that are given in the slide? Look at the slide and watch carefully. The first objective is the post-war World War I developments leading to the Great Depression and the impact on politics across the world. That means after the First World War, there was a lot of changes that took place. The most important changes is known as the Great Depression. Apart from that, there was a lot of impact. There was a lot of changes that falls on the politics across the world. The entire world politics was completely changed. So this is, we are going to acquire ourselves with the objectives, the first objectives. And the second one is the unjust provisions of Treaty of Versailles. The Treaty of Versailles is a name of a treaty that concluded in that Paris. The condition which was put forth in the Treaty of Versailles is injustice. That is against the Germany, injustice. And it's the rise of fascist government led by Mussolini in Italy and Hitler in Germany. Mussolini in Italy and Hitler in Germany are the dictator rule that again it came into the world. That is also the main causes for the outbreak of the Second World War. And this also you are going to acquire the knowledge about this. And the next one is anti-colonial struggle and the decolonization process in the colonized world. Anti-colonial struggles and the decolonization process. Anti-colonial struggles means a colony country which want to get the independence from the mother country, so that the people of the colony are struggled against the mother country, want to get the freedom from the mother country. That is what you call that anti-colonial struggles. And the decolonization process in the colonized world. Decolonization means get rid of from the colony systems. Yeah. Get rid of means want to get the freedom from the colony systems. That is what you call the decolonization process. For that, the people are conducting number of revolts, number of demonstration, number of strikes and all conducted in that world. Case studies of Indo-French in Southeast Asia and India in South Asia. Case studies. So, these are the, Indo-French in Southeast Asia and India in South Asia. These are the two examples for the anti-colonial systems and the decolonization process. Anti-colonial struggles and the decolonization. The anti-colonial struggles same, decolonization process same. In the two countries' examples, I will explain in the chapter. Okay, la. The next, European colonization in Africa, that is case of Britain in South Africa. The another example is known as Africa. European colonization in Africa, the case of Britain in South Africa. That's what we're going to learn. Independent struggles and politics in South America. That is also we're going to learn. So introductions, Paglam. The First World War shattered the global capitalist systems based on the European imperialisms. So after the First World War, it completely closed the global capitalist systems. முதலாளி தத்துவம் அப்படின்னு முதலாளி வர்க்கம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது கம்ப்ளீட்டா அழிச்சாச்சு. அதுல இருந்து டெவலப் ஆன அந்த யூரோப்பியன் இம்பீரியலிசமும் அது தட் ஆல்சோ கேம் டு அன் எண்ட். எப்பனாக்கா ஆஃப்டர் த ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார். ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் முடிஞ்ச பிறகு ஷட்டர் த குளோபல் கேபிட்டலிஸ்ட் சிஸ்டம். முதலாளி தத்துவம், முதலாளி முறை அப்படின்ற ஒரு சிஸ்டமே வந்து கம்ப்ளீட்டா கொலாப்ஸ் ஆயிடுச்சு. பேஸ்ட் ஆன் த யூரோப்பியன் இம்பீரியலிசம், அவங்க தான் என்ன பண்ணாங்கக்கா, யூரோப் இம்பீரியலிசம் என்ற ஒரு பாலிசியை வந்து கிரியேட் பண்ணாங்க. தட் ஆல்சோ கேம் டு அன் எண்ட் ஒன்னு. Rendavathu, the European powers were gravely weakened by the war financially and politically. After the First World War, the European countries, like what are the European countries, paathinaaka French, Germany, Denmark, Britain, Sweden, most of the countries which are located or which are in the European countries are severely affected by the financially as well as politically, because almost all the European countries are participated in the First World War. So they wasted money, entirely they used their economy for the purpose of the First World War. So that was the second impact of the First World War. So
நிறைய யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல பினான்சியலையும் சரி பொலிட்டிக்கலையும் சரி பயங்கரமான பாதிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் தான். அடுத்து பாத்தீங்கன்னா த கான்ஃபிளிக்ட் பிட்வீன் த ஒர்க்கர்ஸ் அண்ட் த ரூலிங் கிளாஸஸ், அதாவது முதலாளி வர்க்கத்துக்கும் தொழிலாளி வர்க்கத்துக்கும் ஒரு பிரச்சனை வந்தது, கான்ஃபிளிக்ட்னாக்க ஒரு ஆர்குமெண்ட் வந்தது. தட் கண்ட்ரோல்டு த கவர்மெண்ட் பிகேம் இன்டென்ஸ், தட் கண்ட்ரோல் த கவர்மெண்ட் பிகேம் இன்டென்ஸ். இது வரைக்கும் வந்து முதலாளியும் தான் வந்து கவர்மெண்ட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு வந்திருந்தாங்க. இந்த கான்ஃபிளிக்ட்டு அந்த கான்ஃபிளிக்ட் வந்த பிறகு ஆல்மோஸ்ட், அதாவது எப்படி சொல்லலாம், த என்டையர் வெல்த் ஆஃப் த நேஷன் தட் பிகேம்ஸ் த பீப்புள்ஸ் ப்ராப்பர்ட்டி அப்படின்ற மாதிரி மாறி போச்சு. அது ஒரு இம்பாக்டை பற்றி நம்ம படிக்க போகிறோம். த கான்ஃபிளிக் பிட்வீன் த ஒர்க்கர்ஸ் அண்ட் த ரூலிங் கிளாஸஸ் தட் கண்ட்ரோல் த கவர்மெண்ட் பிகேம் இன்டென்ஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இது வரைக்கும் அந்த ரூலிங் கிளாஸ் பீப்புள் தான் வந்து கவர்மெண்ட்டை கண்ட்ரோல் பண்ணியிருந்தாங்க, அந்த சிஸ்டமும் இப்போ போயிடுச்சு. ஆஸ் ரிசல்ட் ஆஃப் திஸ் ஃபாசிசம் எமர்ஜின் த இட்டாலி அண்ட் ஜெர்மனி. இதனுடைய விளைவால் தான் என்ன ஆயிடுச்சுனாக்கா, ஆஸ் எ ரிசல்ட் ஆஃப் திஸ் ஃபாசிசம், எதுனாக்க கவர்மெண்ட்டுடைய கவர்மெண்ட் வந்து வீக்காக ஆனதுனால அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணி ஃபாசிசம் இட்டாலியிலிருந்து ஃபாசிசமும் நாசிசம் ஜெர்மனிலையும் வந்து எமர்ஜ் ஆச்சு. அதாவது எகைன் ஒன்ஸ் அகெயின் த டிக்டேட்டர் கவர்மெண்ட் ஹாஸ் எமர்ஜ்டு இன் இட்டாலி அண்ட் ஜெர்மனி. ஆன்டி கலோனியல் ஸ்ட்ரகிள்ஸ் காட் இன்டென்சிஃபைடு ஆஸ் த கலோனியல் பவர்ஸ் ஆர் வீக்கன் பை த வார். ஆன்டி கலோனியல் ஸ்ட்ரகிள் காட் இன்டென்சிஃபைடு. ஸோ எந்தெந்த கண்ட்ரி வந்து காலனியாக இருந்துச்சோ அந்த கண்ட்ரிலாம் இப்போ என்ன தேவைப்படுதுனாக்கா விடுதலை தேவைப்படுது, தட் இஸ் ஃப்ரீடம், தே நீட் த ஃப்ரீடம். ஸோ அதனுடைய அந்த இன்டென்ஷன் வந்து என்ன ஆயிடுச்சுனாக்கா இன்டென்சிஃபைடு, ரொம்ப தீவிரமாக மாறிச்சு. ஆஸ் த கலோனியல் பவர் வேர் வீக்கன் பை த வார் ஓகேங்களா. ஆஸ் வி சா இன் த லாஸ்ட் சாப்டர், போன சாப்டர் ஃபர்ஸ்ட் சாப்டர்ல பார்க்கும்போது த கிரைசிஸ் இன் த வெஸ்டர்ன் வேர்ல்டு ஹஸ் லெட் டு த அவுட் பிரேக் ஆஃப் த வேர்ல்டு வார் ஒன். As we saw in the first, முதல் சாப்டர் நம்ம என்ன படிச்சோம்னாக்க கிரைசிஸ் த ப்ராப்ளம் இன் த வெஸ்டர்ன் வேர்ல்டு ஹஸ் லெட் டு த அவுட் பிரேக் ஆஃப் த ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் வார் அப்படின்னு என்ன சொல்றாங்கனாக்கா, வெஸ்டர்ன் வேர்ல்டுனாக்கா யூரோப்பியன் கண்ட்ரிஸ் சொல்றாங்க ஓகே. த ப்ராப்ளம் அரைசஸ் பிட்வீன் யாருக்குனாக்கா பிரிட்டன் அண்ட் ஜெர்மனி. இந்த இவங்க ரெண்டு பேருடைய பிரச்சனையால தான் ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வாரே வந்து ப்ரோக் அவுட் ஆச்சுன்னு சொன்னோம். அதாவது இந்த டூ பவர்ஸ், த மிலிட்ரி பவர்ஸ் சொல்லுவோம் இல்லையா, சென்ட்ரல் பவர்ஸ் அண்டு ஆக்சிஸ் பவர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஆலிஸ் பவர், அது அதனுடைய ரெண்டு மிலிட்ரி கேம்பால தான் வந்து என்ன ஆயிடுச்சுனாக்க யூரோப்பியன்ல தான் எமர்ஜ் ஆச்சு. அந்த ரெண்டு யூரோப்பியன் அந்த மிலிட்ரி குரூப்பால வாட் வாஸ் த ரிசல்ட் அப்படின்னு கேட்டனாக்கா அவுட் பிரேக் ஆஃப் த ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் வந்துச்சு. அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் சாப்டர்ல நம்ம பார்த்தோம். வி நவு டேர்ன் இன் டு சோசியல் அண்ட் பொலிட்டிக்கல் டெவலப்மெண்ட்ஸ் இந்த வேர்ல்டு ஆஃப்டர் த எண்ட் ஆஃப் த வார். இப்போ நாம இந்த சாப்டர்ல என்ன படிக்க போறோம்னாக்கா வாட் ஆர் த சேஞ்சஸ் தட் டுக் பிளேஸ் இன் த சோசியல் as well as political system. என்னென்ன நடந்தது, என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டுச்சுன்றது எப்போ, ஆஃப்டர் த ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார், அதை பற்றி தான் நம்ம படிக்க போகிறோம் ஓகேங்களா. இதுதான் வந்து இன்ட்ரொடக்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இப்போ பார்க்கலாம் த கிரேட் டிப்ரெஷன்ஸ், வாட் இஸ் மீன் பை கிரேட் டிப்ரெஷன். பொருளாதாரம் மந்தம் சொல்லுவாங்க, த கிரேட் எக்கனாமிக் டிப்ரெஷன் சொல்லுவாங்க, இல்லை கிரேட் டிப்ரெஷன்ஸ் சொல்லுவாங்க ஓகேங்களா. பெரும் பொருளாதார பெருமந்தம், அதாவது என்டையர் வேர்ல்டு ஹாஸ் காட் இன் டு டிப்ரெஷன்ஸ். டிப்ரெஷன்னாக்கா மந்தம், அதாவது எதுல மந்தம்னாக்கா வியாபாரத்துல மந்தம், தொழில் செய்யறதுல மந்தம் ஆயிடுச்சு, அப்புறம் வந்து வேலை வாய்ப்புல வந்து ஒரு மந்தம், வருமானத்துல ஒரு மந்தம், இந்த மாதிரி எல்லாத்திலையும் வந்து ஒரு டிப்ரெஷன் கிரியேட் ஆச்சு. அப்போ டோட்டலி இது இந்த டிப்ரெஷன் வர்றதுக்கு மெயின் ரீசனே வந்து ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் தான் காரணம். அதான் இங்க கொடுத்துறாங்க, த ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் லெட் give way for expansion of certain industries in the hope that the wartime boom would continue. First World War நடந்துருக்கும் போது சில இண்டஸ்ட்ரீஸ்லாம் என்ன நினைச்சாங்கனாக்கா இந்த வார் வந்து கண்டினியூ ஆகும், அதனால நம்ம இண்டஸ்ட்ரீஸ் வந்து நிறைய வந்து பாம்ஸ், அதாவது ஆர்ம்ஸ் அண்ட் அம்யூனைசேஷன் ப்ரொடக்ஷன் பண்ணலாம் அப்படின்னு நம்பிக்கையில வளர்த்துன்னு வந்தாங்க, அதாவது டெவலப் பண்ணிட்டு வந்தாங்க. அதுதான் இங்க சொல்றாங்க ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் லெட் டு த எக்ஸ்பென்ஷன் ஆஃப் சர்டன் இண்டஸ்ட்ரீஸ் இந்த ஹோப், என்ன நம்பிக்கையில வந்து இண்டஸ்ட்ரீஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணனாக்கா வார் டைம் பூம் வுட்டு கண்டினியூ, இந்த சண்டை வந்து தொடர்ந்து நடந்துட்டே இருக்கும், நாம தயார் பண்ற பொருள்லாம் வந்து வித்துக்கிட்டே இருக்கலாம் அப்படின்ற நினைப்புல தான் வந்து அதை எக்ஸ்பேண்ட் பண்ணாங்க. அவ்வளோ என்ன ஆச்சுனாக்கா வார் ஹஸ் கேம் டு அன் திடீர்னு வந்து 1918 வந்து வார் வந்து முடிஞ்சு போச்சு. அப்ப இண்டஸ்ட்ரீஸ் தட் க்ரோ மேட் அ வார் ரெக்யர்மெண்ட் ஹேட் டு பி அபாண்டட். அப்போ அந்த மாதிரி வாருக்கு தேவை பண்ண ரெக்யர்மெண்ட்ஸ வந்து என்ன செஞ்சுட்டாங்கன்னா ஸ்டாப், அதை ப்ரொடக்ஷன் பண்றதை ஸ்டாப் பண்ணிட்டான், அபாண்டன் நிறுத்திட்டான். இல்லைனாக்கா அந்த வார் பர்பஸுக்கு செய்ய வேண்டிய ப்ராடக்டோடைய ரா மெட்டீரியல்ஸ் எல்லாம் என்ன பண்ணிட்டான்னாக்கா வேற ஒரு பர்பஸுக்கு மாத்திட்டான், அதுதான் வந்து மாடிஃபைட். இந்த மாதிரி அவன் மாடி பண்ணான். திஸ் சிச்சுவேஷன் வாஸ் மேட் வர்ஸ் பை த பொலிட்டிக்கல் காம்ப்ளிகேஷன் காஸ்ட் பை த ட்ரீட்டி ஆஃப் வெர்சன்.
இந்த சூழ்நிலையதான் என்ன ஆயிடுச்சுனாக்கா ஒர்ஸ்ட் கண்டிஷன் போயிடுச்சு. எதுக்குனாக்கா எதனாலனாக்கா பை பொலிட்டிக்கல் காம்ப்ளிகேஷன் காஸ் பை த ட்ரீட்டி ஆஃப் பர்சல். ட்ரீட்டி ஆஃப் பர்சல் என்ற ஒரு ட்ரீட்டியால தான் டோட்டல் ஒர்ஸ் கண்டிஷன் வந்து இந்த அதாவது பொலிட்டிக்கல் காம்ப்ளிகேஷன் வந்து வர்றதுக்கு முக்கியமான காரணமா இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. த சிச்சுவேஷன் வாஸ் மேட் ஒர்ஸ் பை, எப்போ இந்த மாதிரி சிச்சுவேஷன் எப்போ ஒர்ஸ்ட் ஆச்சுனாக்கா பை த பொலிட்டிக்கல் காம்ப்ளிகேஷன் காஸ்ட் பை த ட்ரீட்டி ஆஃப் பர்சல். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா நியூ வேவ் ஆஃப் எக்கனாமிக் நேஷனலிசம் விச் எக்ஸ்பிரஸ் இட் செல்ஃப் இன் த ப்ரொடெக்ஷனிசம் ஆர் இன் டாரிஃப் பேரியர்ஸ் அஃபெக்டட் வேர்ல்ட் ட்ரேட். ஏ நியூ வேவ் ஆஃப் எக்கனாமிக் நேஷனலிசம், ஒரு புது வகையான எக்கனாமிக் தேசியம், அதாவது தேசிய பொருளாதாரம் அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க எக்கனாமிக் நேஷனலிஸ்ட் தான். அது ஒரு புது வகையான ஒரு அலை வந்து வீசிச்சு. எப்போனாக்கா விச் எக்ஸ்பிரஸ் இட் செல்ஃப் இன் த ப்ரொடெக்ஷனிசம், ஒவ்வொரு நாடும் தன்னுடைய எக்கனாமியை வந்து பாதுகாத்தா போகணும் அப்படின்ற ஒரு புது விதமான ஒரு அலை வந்து டெவலப் ஆச்சு. ஆர் இன் டாரிஃப் பேரியர்ஸ் அஃபெக்டட் வோல்டட், அப்போ ஒவ்வொருத்தரும் என்ன செஞ்சானாக்கா ஏற்றுமதியினுடைய டாக்ஸை வந்து அதாவது எக்ஸ்போர்ட் டாக்ஸ் வந்து அதிகமாகிட்டான், அதனால வேர்ல்ட் ட்ரேட் வந்து பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னு சொல்றாங்க. த வார் ஆல்சோ பிளேஸ்ட் ஆன் ஹெவி பர்டன் டு டெப்ட் ஆன் எவ்ரி யூரோப்பியன் கண்ட்ரி. த வார் ஆல்சோ பிளேஸ்டு ஹெவி பர்டன், ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு பெரிய சுமையா இருந்தது எதுனாக்கா அந்த நாடு வாங்கின கடன் தான். ஓகே, டெப்ட் என்ன இருந்தாக்கா கடன். எவ்ரி யூரோப்பியன் கண்ட்ரிஸ் எதுக்காக கடன் வாங்கினாக்கா அந்த ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார்ல இருந்து பார்ட்டிசிபேட் பண்ணதுக்காக அவனுக்கு என்ன தேவைப்படுதுனாக்கா பணம் தேவைப்படுது, அதனால கடன்ல தான் அது முடிஞ்சது. ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் எதுல முடிஞ்சதுனாக்கா ஒவ்வொரு நாட்டுக்கும் கடன்ல தான் முடிஞ்சது. அப்போ த வார் ஆல்சோ பிளேஸ் ஹெவி பர்டன் ஆன் டெப்ட் ஆன் எவ்ரி யூரோப்பியன் கண்ட்ரி. ஓகேவா, சரி. ஸ்டாக் மார்க்கெட் கிரஷ் இன் த யூஎஸ். யூஎஸ் ஸ்டாக் மார்க்கெட்னாக்கா ஷேர் மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஷேர் மார்க்கெட்னா என்ன நமக்கு தெரியணும் இல்லையா. ஷேர் மார்க்கெட்னாக்கா இப்போ ஒரு கம்பெனி ஒன்று ஆரம்பிக்கிறாங்க, அதை வந்து ஒரு 10 lakhs கம்பெனி ஆரம்பிக்க போறாங்கனாக்கா அதுல 5 lakhs வந்து கம்பெனி இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, மிச்சம் 5 lakhs வந்து பப்ளிக்கிட்ட இருந்து மொபிலைஸ் பண்ணுவாங்க. பப்ளிக்ல இருந்து ஷேர் மாதிரி வாங்குவாங்க. அப்போ 5 lakhs ஃப்ரம் த கம்பெனி, 5 lakhs ஃப்ரம் த பப்ளிக்டேந்து வருவாங்க. அப்போ அப்படி பப்ளிக்டேந்து ஷேர் வாங்கும்போது ஒரு ஷேருடைய விலை வந்து மினிமம் 10 rupees இருக்கும். ஓகே, நீங்கள் எவ்வளோ ஷேர் வேணால் வாங்கிக்கலாம். ஒரு ஷேர் வந்து 10 rupees அப்படின்னா கூட, இதில் வந்து பார்த்தீங்கன்னா 10 rupees ஷேர்ஸ் இருக்குது, 100 rupees ஷேர் இருக்கும், 500 rupees ஷேர் இருக்கும், 5000 rupees ஷேர்ஸ் கூட இருக்கும். அது வந்து அவங்கவுங்களுக்கு பொறுத்து வந்து அந்த ஷேரை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டைப்பாக. அப்போ வந்து பேசிக்காக பார்த்தீங்கன்னாக்கா 10 rupees தான் ஒரு ஷேர் இப்போ இல்லையா. அப்போ அந்த மாதிரி 10 rupees பேசிக் காஸ்ட்ல பேஸ் பண்ணி தான் 5000 இருந்தாலும் சரி, அந்த 500 ஷேர் இருந்தாலும் சரி, அந்த காஸ்ட்டுக்கு பேஸ் தான் வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. அப்போ பப்ளிக்கிட்ட வந்து அந்த ரிசோர்ஸஸ் வந்து மொபிலைஸ் பண்ணும்பொழுது அது என்ன ஆயிடுச்சுனாக்கா அது வந்து பப்ளிக் பணியாக வந்து மாறிடும். அதாவது பப்ளிக்கிட்டேருந்து வாங்கின அந்த ஷேர் 50%, அப்புறம் கம்பெனி இன்வெஸ்ட் பண்ண பாதி ஷேர், அந்த ரெண்டு பேர் அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா 10 lakhs வந்து வந்த பிறகு அதுக்கப்புறம் இதை கலெக்ட் பண்ணிட்டு பிறகு தான் அந்த கம்பெனி என்ன செய்யணாக்கா ப்ராடக்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. இந்த மொபிலைஸ் பண்ணி அதை ப்ராசஸ் பண்ணி அந்த இண்டஸ்ட்ரி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கே எவ்வளோ நேரம் ஆகிடுனாக்கா 6 months ஆகிடும். ஓகேங்களா. அப்போ இன்வெஸ்ட் பண்ண பப்ளிக் அந்த பப்ளிக் இந்த இன்வெஸ்ட் பண்ண பணத்துக்கு இந்த 6 months எந்த ப்ராஃபிட்டும் அவனுக்கு கிடைக்காது. அப்புறம் 6 months அப்புறம் தான் ப்ரொடக்ஷனே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அப்போ ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ண பிறகு அந்த 1 year கம்ப்ளீட் ஆகிட்ட பிறகு, இன்வெஸ்ட் பண்ணி 1 year கம்ப்ளீட் ஆகிட்ட பிறகு அவனுக்கு ஒரு ஷேருக்கு வந்து ப்ராஃபிட் கிடைக்கும். ஏன்னாக்கா ப்ரொடக்ஷன் பண்ணி அந்த ப்ரொடக்ஷனுடைய ப்ராடக்ட் வந்து மார்க்கெட்டில் சேல்ஸ் ஆகி அந்த மார்க்கெட்டில் வந்து ப்ராஃபிட் கிடைச்சி அந்த ப்ராடக்ட்ல கிடைச்ச ப்ராஃபிட்டை வந்து ஈக்குவலாக ஷேர் பண்ணி அவன் கம்பெனிக்காரன் வந்து யார் யாரெல்லாம் ஷேர் வாங்கினாங்களோ அந்த ஷேரில் வந்து பங்கு கொடுத்துருவாங்க, பங்கு வந்து கொடுத்துருவாங்க. அப்போ 10 rupees இன்வெஸ்ட் பண்ணவனாக்கா 1 year கழிச்சு பார்த்தீங்கன்னாக்கா 20 rupees அப்படின்னு கிடைக்கும். ஒரு ஷேர் 10 rupees வாங்கினவனுக்கு 1 year கழிச்சு எவ்வளோ இருக்குன்னாக்கா 20 rupees ஆகும். அப்போ ஒரு ஷேருக்கு 10 rupees வாங்கி அவனுக்கு 1 year 20 rupees கிடைச்சதுனாக்கா இட்ஸ் வந்து அப்நார்மல். ஓகேங்களா, அந்த ப்ராடக்ட்டுக்கு அந்த அளவுக்கு டிமாண்ட் இருக்கணும், அப்போ தான் அந்த ஷேர் அவனுக்கு கிடைக்கும். இப்படி 1 year அவனுக்கு 10 rupees அதிகமாக கிடைக்குது ஒரு ஷேருக்கு. இப்போ ஒரு 100 shares வாங்கியிருந்தானாக்கா எவ்வளோ கிடைக்கும், 20,000 கிடைக்கும். ஓகேங்களா, அந்த மாதிரி அவனுக்கு ஷேர் வந்து. அப்போ வந்து எந்த ஒரு ஒர்க்கிங் எஃபோர்ட்டும் இல்லாமல் ஜஸ்ட் ஒரு ஷேர்ன்ற பேரில் கம்பெனிலேருந்து ஷேரை வாங்கி வீட்டில் உட்காந்தானாக்கா எந்த வேலையும் செய்யாம அவனுக்கு லாபம் கிடைக்குது. ஓகேங்களா, இதுதான் வந்து ஷேர்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த ப்ராடக்ட் டிமாண்ட் இருக்கிற வரைக்கும் அந்த ஷேருடைய ப்ரைசஸ் வந்து அது ஏற்றமாவே இருக்கும். திடீர்னு இந்த ப்ராடக்ட்டுக்கு காம்படிட்டிவா வேற ஒருத்தன் வந்து ஒரு பொருளை தயாரிச்சான்னு வச்சுக்கலாம், அதே ப்ராடக்ட வந்து
வேற டிசைன்ல தயாரிச்சானாக்கா மக்களுடைய டேஸ்ட் ஆயிடும், அந்த ப்ராடக்ட்டுக்கு போயிடுவாங்க. அப்ப இந்த ப்ராடக்டுடைய சேல்ஸ் வந்து ஒரு கொஞ்ச அளவுக்கு அப்படியே குறையா வந்துட்டு குறையா, அப்ப நாலாவது நாளும் குறைய ஆரம்பிக்கும் அந்த ப்ராடக்டுடைய பிரைஸ் வந்து நாலாவது நாள். எனக்கே ஒரு காம்படிட்டர் வந்துட்டான், இந்த ப்ராடக்ட்டுக்கு ஒரு காம்படிட்டர் வந்துட்டான். ஸோ அந்த ப்ராடக்ட்டுக்கு வந்து மக்களுடைய டேஸ்ட் வந்து மாறி போனதுனால இங்க சேல்ஸ் ஆகாததுனால டிமாண்ட் வந்து குறைஞ்சி போச்சு. டிமாண்டு குறைஞ்சிச்சுனாக்கா என்ன பண்ணுவாங்க, அந்த ஷேருடைய ரேஷியோ வந்து சேமா தான் இருக்கும், ஒரு 6 மாசம் சேமா இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா திடீர்னு குறைய ஆரம்பிக்கும். அப்ப திடீர்னு குறைய ஆரம்பிக்கும் போது அந்த ஷேர் ஹோல்டர் என்ன நினைப்பாங்க, இனிமேல் நமக்கு நஷ்டம் தான் வரும்னு சொல்லிட்டு அவன் வாங்கின அந்த ஷேர் சர்டிபிகேட்டை கொண்டு போய் பேங்க்ல கொடுப்பாங்க. பேங்க்ல கொடுத்தாலும் என்ன ஆகுனாக்கா பேங்க்காரன் வந்து அந்த ஷேரை வாங்கிட்டு அன்னைய ரேட்டுக்கு என்ன ஷேர் இருக்குதோ அந்த காசை அவனுக்கு கொடுத்துருவாங்க. அப்படி கண்டிப்பா அவனுக்கு அது லாபம் தான் இருக்கும். ஓகேவா, இப்போ ஒரு 100% வந்து போயிட்டு வித்ட்ரா பண்ணிட்டாங்கனாக்கா அந்த டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் குறைஞ்சிடும், கம்பெனியுடைய டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் குறைஞ்சிடும். அப்போ 75% ஆகி போச்சுன்னு வச்சுங்களேன், அந்த 75% ஆஃப் இன்வெஸ்டர் யூஸ் பண்ணி தான் அவன் மறுபடியும் வந்து ப்ராடக்ட்டை தயாரிப்பான். அப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டு குறைஞ்சதுனால ப்ராடக்டுடைய லெவலும் குறைஞ்சிரும், அப்போ மார்க்கெட்டுடைய சேல்ஸும் குறைஞ்சிரும், மறுபடியும் வந்து அந்த ஷேர் வந்து என்ன ஆகிடும், குறைய ஆரம்பிக்கும். அப்போ ஒரு மறுபடியும் என்ன செய்வாங்க, சில பேர் கொண்டு போய் ஷேர் மார்க்கெட்டில் போயிட்டு அந்த ஷேர் சர்டிஃபிகேட்டை கொடுத்து அந்த பேங்க்ல காசு வாங்கிக்குவாங்க, மறுபடியும் இன்வெஸ்ட்மெண்ட்டு குறையும். அப்போ ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வரும்போது கம்ப்ளீட்டாக அந்த இண்டஸ்ட்ரீஸே வந்து ஒரு கீழ்மட்ட லெவலுக்கு, ஒரு எப்போ வந்து அந்த காஸ்ட் ஆஃப் 1 ஷேர் வந்து 10 ரூபா இருந்ததோ அதை விட குறைவான விலைக்கு வந்துடும். அப்போ அந்த மாதிரி விலைக்கு வந்துச்சுனாக்கா டோட்டல் என்டையர் இண்டஸ்ட்ரீஸ் வந்து கொலாப்ஸ் ஆகிடும். இப்போ நம்ம எடுத்த எக்ஸாம்பிள் வந்து ஒரு இண்டஸ்ட்ரீஸ்க்கு எடுத்த எக்ஸாம்பிள்ஸ், ஓகேங்களா. இது வந்து அந்த இண்டஸ்ட்ரீஸ்னுடைய ப்ராடக்டை டிபெண்ட் பண்ணி தான் நம்ம இதை பற்றி இப்போ பேசுகிறோம். ஆனால் டியூ டு கிரேட் டிப்ரெஷன்ஸ் இந்த டோட்டல் எக்கனாமிக் சிஸ்டமே வந்து கொலாப்ஸ் ஆனதுனால அமெரிக்காவில் இந்த ஷேர் மார்க்கெட்டு எல்லா இண்டஸ்ட்ரீஸ்ல வந்து கொலாப்ஸ் ஆயிடுச்சு. அப்போ யார் யாரெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணாங்களோ அவங்களால வந்து பணத்தை திரும்ப ஷேர் மார்க்கெட்லேருந்து பணத்தை வந்து வாங்க முடியல. இதில் கொஞ்சம் இதானவங்க, கொஞ்சம் டியூட்டிக்காக இருந்தவங்க என்ன செய்ய, கொஞ்சம் ஷேர்ஸ் வந்து ஆரம்பத்தில் விற்றுட்டாங்க. அப்போ எல்லா ஷேரும் வந்து டோட்டலாக எல்லா கைண்ட்ஸ் ஆஃப் எல்லா விதமான இண்டஸ்ட்ரீஸ்லையும் எல்லா விதமான ஷேரும் கொஞ்சமாக கொஞ்சமாக குறைய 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 ஒரு காலகட்டத்தில் பார்க்கும்போது அமெரிக்காவில் எல்லா இண்டஸ்ட்ரீஸினுடைய ஷேர் மார்க்கெட்டும் கொலாப்ஸ் ஆயிடுச்சு. அதுதான் வந்து த டார்க் டே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த டார்க் டே தான் எப்போ வந்துச்சுனாக்கா 24th October 1929 வந்தது. அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. அதாவது சிம்பிளாக அவங்க முதல் சென்டென்ஸ்ல எப்படி ஆரம்பிச்சிட்டாங்க, த ஃபர்ஸ்ட் யூஜி கிராஷ் அக்கர்ட் இன் 24th October 1929 சொல்லுவாங்க. இதுதான் வந்து பிளாக் டே, அது கொடுக்கல அவங்க, நான் சொல்றேன். த ஃபர்ஸ்ட் ஹியூஜ் கிரஷ் அப்படின்னு என்ன அர்த்தம், டோட்டலாக அதிகமான அமௌண்ட்டு அதிகமான ஷேர் வந்து எப்போ வந்து ரொம்ப லோ லெவலுக்கு வந்து அந்த எக்கனாமியை வந்து டிஸ்டர்ப் பண்ணிச்சோ அந்த டே தான் வந்து 24th October 1929. இந்த டே தான் அமெரிக்காவில் வந்து த பிளாக் டேன்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. திஸ் டிஸ்கரேஜ்டு இன்வெஸ்டர்ஸ், இந்த ஷேர் மார்க்கெட்டு ஃபெயில் ஆகிறதுனால மேற்கொண்டு அந்த இன்வெஸ்ட் பண்ணுறவங்களாம் என்ன செய்யணும், அவங்களுடைய இன்ட்ரெஸ்டே வந்து போயிடுச்சு. டிஸ்கரேஜ்டு இன்வெஸ்டர்ஸ் அண்ட் கன்சியூமர்ஸ் டு சச் அன் எக்ஸ்டென்ட் தட் மோர் அண்ட் மோர் பீப்புள் பிகன் டு செல் தேர் ஷேர்ஸ் அண்ட் டிஸ்போஸ் ஆஃப் தேர் ஸ்டாக்ஸ். ஓகேவா, இது அப்படின்னா இந்த டோட்டல் ஷேர் குறையக்குள்ளே நிறைய பேருக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லை. கன்சியூமர்ஸ் டு சச் அன் எக்ஸ்டென்ட் தட் மோர் அண்ட் மோர் பீப்புள் பிகன் டு செல் தேர் shares and dispose of their stocks. Okay, அப்ப மத்தவங்கலாம் வச்சிருந்தாங்களே சொன்னல, ஒரு ஸ்டேஜ்ல வந்த பிறகு சில பேர் வித்துட்டான், அதுக்கப்புறம் சில பேர் கண்டினியூ பண்ணாங்க. மறுபடியும் போய் கொஞ்சம் கொஞ்சமா ஷேர் விற்க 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 கண்டிப்பா என்னாச்சு, அதுல இருந்து வாங்கறதுக்கு ஆளே இல்லாம ஆயிட்டாங்க. ஒரு ஷேரை வாங்குறதுக்கு ஆளே இல்லாம ஆயிட்டாங்க. There was no buyers. அந்த ஷேருடைய வேல்யூ குறைஞ்சதுனால அந்த ஷேரை வாங்குறதுக்கு வேற ஒருத்தம் ரெடியா இல்லை. There were no buyers. This was followed by the failure of American banks. ஏன் அமெரிக்கன் பேங்க் ஃபெயில் ஆயிடுச்சுனாக்கா நிறைய பேர் வந்து ஷேர் சர்டிஃபிகேட்டை கொண்டு போய் அதுக்கு கொடுத்துட்டு அங்கே கேஷை வாங்கினதுனால அமெரிக்காவில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பணமே இல்லாததுனால டோட்டல் பேங்க் வந்து பேங்க் கரப்சியாக மாறிடுச்சு. ஓகேங்களா, அமெரிக்கன் பேங்க்ஸ் வந்து டோட்டலாக வந்து ஃபெயில் ஆகுது. இப்போ அமெரிக்கா பேங்க்கில் என்ன இருக்குதுனாக்கா வெறும் சர்டிஃபிகேட் தான் இருக்குது, பணம் இல்லை. எல்லாத்தையும் சர்டிஃபிகேட்டை வாங்கி பணத்தை கொடுத்ததுனால பேங்க் வந்து என்னுடைய ஆக்ஷன் வந்து கம்ப்ளீட்டாக வந்து அமெரிக்கன் பேங்க்ஸ் வந்து அபராட்.
அப்படின்னு என்ன அர்த்தம்னாக்கா, யார் யாரெல்லாம் வந்து அமெரிக்கன்ஸ் வெளிநாட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணி லாபம் சம்பாதிச்சாங்களோ, இப்போ வந்து அவங்க டோட்டல் அமெரிக்கன் எக்கனாமி வந்து டிஸ்டர்ப் ஆனதுனால இவங்களாம் என்ன செய்ய ஆரம்பிச்சாங்க, அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை திரும்ப கேட்கறதுக்கு ட்ரை வந்து ரொம்ப கம்பல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, அமெரிக்கன் ஃபினான்ஷியல்ஸ். ஸோ இதை தான் நான் சொன்னது. இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன், டாடா கெமிக்கல் இண்டஸ்ட்ரி, இந்தியாவில் வந்து டாடா கெமிக்கல் இண்டஸ்ட்ரிஸ் ஒரு கம்பெனி இருக்குது, அங்கே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து எவ்வளோ பண்ணுறாங்க, 1 lakh பண்ணுறாங்க. அதில் கம்பெனி ஷேர் வந்து 50,000, ஆனால் பப்ளிக் எவ்வளோ கொடுத்தாங்க, 50,000 ஷேர் பண்ணுறாங்க. ஈச் ஷேருடைய காஸ்ட் வந்து 10, அது வந்து எப்படி இருக்கலாம், 500 இருக்கலாம், 5,000 இருக்கலாம், 1,000, 1,000, 10,000. இப்போ வந்து 500 ஷேர் வாங்கினாக்கா அவனுடைய அமௌண்ட் வந்து 5,000, 10,000 ஷேர்ஸ் வாங்கினாக்கா அது அமௌண்ட் வந்து 10,000. ஆனால் பேசிக் கால்குலேஷன் எதுலேருந்துனாக்கா 1 share அமௌண்ட்லேருந்து தான், 10 rupees தான் கால்குலேட் பண்ணுவாங்க. இப்போ 12 months அவனுக்கு எவ்வளோ கிடைக்குதுனாக்கா 20 months, அதாவது 1 year கம்ப்ளீட் ஆன பிறகு அவனுக்கு எவ்வளோ கிடைக்குது, 1 share 20 rupees கிடைக்குது. 18 months அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா 30 rupees கிடைக்குது. அதே 2 வருஷம் கழிச்சு பார்த்தோன்னாக்கா 45. அப்போ டோட்டல் அமௌண்ட் அவனுக்கு எவ்வளோ கிடைக்குதுனாக்கா 35 rupees ப்ராஃபிட் கிடைக்குது. எப்போனாக்கா 2 வருஷத்தில், ஓகேங்களா, 24 months பார்க்கும்போது அவனுடைய ஷேர் மார்க்கெட் எவ்வளோனாக்கா 35 rupees கிடைக்குது. ஏன்னா 45 கிடைக்குது அவனுக்கு இன்கம், ஏற்கனவே வந்து 10 ரூபா அந்த போட்டு அந்த ஷேர் வாங்கிக்கலாம். இப்போ அவனுக்கு கையில் கிடைக்கிறது வந்து 35 ரூபா. இந்த 35 ரூபாயும் அவன் உழைக்காமல் சம்பாதிச்சது, லேசி, அதாவது வீட்லயே உட்காந்து வெறும் ஷேர் மட்டும் வாங்கி வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறான், இந்த மாதிரி லாபம் சம்பாதிக்கிறான். இது வந்து பிச்சைக்காரன் கூட என்ன செஞ்சான், அமெரிக்காவில் அவன் வந்து பேங்க்ல லோனு வாங்கி ஷேர்ல இன்வெஸ்ட் பண்ணான். பிச்சைக்காரங்க கூட என்ன செஞ்சானாக்கா, பெக்கர்ஸ் இருக்காங்களே அமெரிக்காவில் பெக்கர்ஸ், அவங்க கூட வந்து பேங்க்னுடைய ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து கம்மி, எதை விட அதிகமானு கேட்டீங்கன்னாக்கா பேங்க்குடைய ரேட் கம்மியாக இருந்தாலும் பேங்க்ல இருந்து லோன் வாங்கி ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணான். ஸோ அவனுக்கு என்ன ஆயிடுச்சுனாக்கா, டோட்டலாக கொலாப்ஸ் ஆயிடுச்சு. ஸோ என்டையர் எக்கனாமி வந்து சக்சஸ் ஆகிடுச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் ரைஸ் ஆகிற அந்த ஷேரு ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு வந்து கான்ஸ்டண்ட்டாக போகும், அப்படியே கொஞ்சமாக குறைய குறைய அந்த ரெட் லைன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த ஃபர்ஸ்ட் ரெட் லைனில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பார்ட் ஆஃப் த ஷேர் ஹோல்டர்ஸ் வந்து ஷேரை வந்து விற்கும் பொழுது இன்வெஸ்ட்மெண்ட் குறையும், மறுபடியும் ப்ரொடக்ஷன் குறையும், மறுபடியும் டிக்ளைன் ஆகும், ஷேர் டிக்ளைன் ஆகும், மறுபடியும் அதை சேல்ஸ் பண்ணாங்க. இப்படியே போய் கரெக்டாக ஒரு கடைசி ஒரே ஒரு லைன் வருது பாருங்க, அந்த லைன் தான் வந்து அந்த 24th October 1919 அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட், ரெப்ரகேஷன்ஸ் இன் பாலிடிக்ஸ் அப்படின்னு பார்ப்போம். த டிப்ரெஷன் சேஞ்ச் த பொலிட்டிக்கல் கண்டிஷன் இன் செவரல் கண்ட்ரிஸ். இந்த எக்கனாமிக் டிப்ரெஷன், இந்த பொருளாதார மந்திரம் என்ன பண்ணுச்சுனாக்கா, நிறைய நாடுகளில் வந்து அவங்களுடைய பொலிட்டிக்கல் சிஸ்டத்தை வந்து மாற்றக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. நிறைய கண்ட்ரில மாற்றிட்டாங்க பொலிட்டிக்கல் கண்டிஷன். இங்கிலாந்தில் பார்த்தீங்கன்னாக்கா த லேபர் பார்ட்டி வாஸ் டிஃபீட்டட் இன் த ஜென்ரல் எலெக்ஷன்ஸ் ஆஃப் 1931. இது வரைக்கும் தொழிலாளர் கட்சின்னு சொல்லக்கூடிய அந்த லேபர் பார்ட்டி இங்கிலாந்தில் தான் வந்து ஃபேமஸான கட்சி. ஆனால் டிஃபீட்டட் இந்த ஜென்ரல் எலெக்ஷன் 1931 எலெக்ஷன் வைக்கும்போது அவங்களால அந்த டிப்ரெஷனுடைய ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ண முடியாததுனால மக்கள் மத்தியில் வந்து அவங்களுடைய சப்போர்ட்டு குறைஞ்சதுனால 1931 அந்த கட்சி வந்து தோல்வி அடைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் யூஎஸ்ஏல பாருங்க, நம்ம ஃபர்ஸ்ட் வந்து ஷேர் மார்க்கெட் எங்க ஃபெயில் ஆச்சுன்னா யூஎஸ்ஏல தானே பார்த்தோம். இந்த யூஎஸ்ஏல பார்த்தீங்கன்னாக்கா த ரிப்பப்ளிகன் பார்ட்டி, குடியரசு கட்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கட்சி ரெண்டு கண்ட்ரிஸாக இருக்கும், பை பார்ட்டி தான். த ரிப்பப்ளிகன் பார்ட்டி வாஸ் ரிஜெக்டட் பை த பீப்புள் சக்சஸிவ் எலெக்ஷன் ஃபார் அபவுட் 20 years ஆஃப்டர் த டிப்ரெஷன். இந்த டிப்ரெஷன் வந்ததுலேருந்து 20 வருஷமும் தொடர்ந்து 20 வருஷம் ரிப்பப்ளிகன் பார்ட்டி வந்து ஜெயிக்கவே முடியல. ஏன்னா மக்கள் வந்து அதை சப்போர்ட்டே பண்ணல. காரணம், அவங்க அந்த ரிப்பப்ளிகன் பார்ட்டி வந்து இந்த டிப்ரெஷனுடைய ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ணவே இல்லை. அதனால அவங்க வந்து அந்த மக்களுடைய ஹோப்பே வந்து போயிடுச்சு. ஓகே, ரைஸ் ஆஃப் ஃபாசிசம் அண்ட் நாசிசம் அப்படின்னு சொல்றாங்க. தி இம்பாக்ட் ஆஃப் வார் இன் இட்டாலி. இப்போ இந்த எக்கனாமிக் டிப்ரெஷனால வாட் வாஸ் த கண்டிஷன் சேஞ்ச் இன் த இட்டாலி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, த ஃபர்ஸ்ட் ஆஃப் த நேஷன் ஆஃப் த வெஸ்டர்ன் யூரோப் த டேர்ன் அகேன்ஸ்ட் த ஓல்ட் ரூலிங் ரிஜிம் வாஸ் இட்டாலி. பழைய சிஸ்டத்துலேருந்து புது சிஸ்டத்துக்கு வந்த ஒரு கண்ட்ரி, அதாவது ஃபர்ஸ்ட் வெஸ்டர்ன் யூரோப்னாலே அது யூரோப்பியன் கண்ட்ரி தான் சொல்லுவாங்க. அதில் பர்டிகுலராக எந்த கண்ட்ரி அவங்க மென்ஷன் பண்ணுறாங்கனாக்கா இட்டாலியா மென்ஷன் பண்ணுறாங்க. த ஃபர்ஸ்ட் ஆஃப் த நேஷன் ஆஃப் வெஸ்டர்ன் யூரோப் டு டேர்ன் அகேன்ஸ்ட் ஓல்ட் ரூலிங் ரிஜிம். முதல்ல இட்டாலி தான் பழைய சிஸ்டத்திலிருந்து எதிர்ப்பு தெரிவித்த முதல் கண்ட்ரி வந்து இட்டாலி தான் சொல்றாங்க. டூரிங் வேர்ல்ட் வார் 1 த பிரைமரி டாஸ்க் ஆஃப் த இட்டாலி வாஸ் டு கீப் த ஆஸ்திரியன் ஆக்குபைடு இன் த சதர்ன் ஃப்ரண்ட். ஓகே, ஃபர்ஸ்ட் டூரிங் த ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் வார் நடந்திருக்கும் போது, அதாவது இட்டாலியுடைய மெயின் எய்மே என்னன்னாக்கா இந்த
கீப் த ஆஸ்திரியன் ஆக்குபைடு, அதாவது இட்டாலிக்கு மேல இருக்கிற ஆஸ்திரிய அங்கேரி இருக்கும் இல்லையா, அவங்கள வந்து சதர்ன் ஃபிரண்ட், அதாவது சதர்ன் ஃபிரண்ட்னாக்க அந்த ஆசியாவுக்குள்ள சதர்ன் ஃபிரண்ட் இருக்கு இல்லையா, இத்தாலிக்கும் அந்த ஆசியாவுக்கும் உள்ள அந்த ஃபிரண்டேர் பார்த்தீங்கன்னாக்க அதுதான் வந்து சதர்ன் ஃபிரண்ட். அதை தாண்டி அவங்க உள்ள வராம தடுத்து நிறுத்தது தான் வந்து பிரைமரி ஒர்க்கா வந்து இருந்தது. யாருக்கு கேட்டீங்கனாக்கா இத்தாலி, அதாவது ஆஸ்திரியக்கார வந்து இத்தாலிக்குள்ள நுழையாம அவங்களை தடுத்து நிறுத்துறது தான் வந்து மெயின் எய்மா இருந்தது. ஒண்ணு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா, வைல் த பிரிட்டிஷ் பிரெஞ்சு அண்ட் அமெரிக்கன் கார்னர்ட் ஜெர்மனி இன்டு த சப்மிஷன் அலாங் த பேட்டில் லைன்ஸ் இன் த பிளாண்டர்ஸ். இந்த பிளாண்டர்ஸ்ன்றது ஒரு வார், அது ஒரு சண்டை. அந்த சண்டையில வந்து ஜெர்மனிக்காரன் வந்து என்ன, ஜெர்மனியை வந்து இந்த பிரிட்டிஷ் பிரெஞ்சுக்காரன் அமெரிக்கன்ஸ் மூணு பேரும் சேர்ந்து அவனை அந்த இழுத்து விட்டாங்க, அந்த சண்டையில இழுத்து விட்டாங்க. அந்த சண்டையில இழுத்து விட்டதுனால அவனுக்கு வந்து பயங்கர லாஸ் ஆகி போச்சு. இது ஒண்ணு ஓகேங்களா. அடுத்து பார்த்தீங்கன்னா, த ஃபினான்ஷியல் காஸ்ட் ஆஃப் த பார்ட்டிசிபேஷன் இன் த வார் வாஸ் ஹியூஜ். ஒவ்வொரு ஃபினான்ஷியல் காஸ்ட்னா அர்த்தம் இத்தாலி வந்து, இத்தாலி ஆல்சோ ஒன் ஆஃப் த மெம்பர்ஸ் ஆஃப் த ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் வார். எதுலையும் கேட்டீங்கன்னாக்கா ஆலிஸ் கூட சேர்ந்திருப்பாங்க, அதாவது பிரிட்டிஷ் அமெரிக்கா, பிரிட்டிஷ் பிரான்ஸ் கூட இத்தாலியும் சேர்ந்திருப்பாங்க. ஆரம்பத்துல இத்தாலி வந்து யார் கூட சேர்ந்திருப்பாங்கனாக்கா ஜெர்மனி ஆஸ்திரியா ஹங்கேரி இத்தாலின்னு சொல்லுவோம். ஆனா ஆஸ்திரியாவுக்கும் இத்தாலிக்கு இருந்த பிரச்சனையால இத்தாலிக்கு வந்து ஜெர்மனி வந்து சப்போர்ட் பண்ணதுனால ஆஸ்திரியா என்ன செஞ்சு அந்த இத்தாலி என்ன செஞ்சாங்கன்னாக்கா அந்த குரூப்ல இருந்து வெளியே வந்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் ஸ்டார்ட் பண்ண பிறகு, ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் ஸ்டார்ட் பண்ணி ஒன் மந்த்துக்கு அப்புறம் தான் வந்து இட்டாலி வந்து என்ன செய்வானாக்கா ஆலிஸ் குரூப்ல போய் ஜாயின் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு ரீசன் இருக்குது, வை இட்டாலி ஜாயின்ட் வித் ஆக்சிஸ் குரூப், அதாவது ஆலிஸ் குரூப் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இட்டாலி வாண்டட் டு கெட் பேக் த டெரிட்டரி ஃப்ரம் ஆஸ்திரியா. அதாவது ஆஸ்திரியக்காரன் என்ன செஞ்சா இட்டாலியோட டெரிட்டரி வந்து கேப்சர் பண்ணிக்கிறான், அதை திரும்ப வாங்குறதுக்காக தான் இவருடைய சப்போர்ட்டுக்காக இங்க போய் ஜாயின் பண்ணிட்டான். அதாவது வேர்ல்ட் வார் ஸ்டார்ட் பண்ணி ஒன் மந்த் டூ மந்த் மேலே தான் போய் ஜாயின் பண்ணாங்க. அதுதான் இங்க சொல்றாங்க, இந்த ஃபினான்ஷியல் காஸ்ட் ஆஃப் த பார்ட்டிசிபேஷன் இன் த வார் வாஸ் ஹியூஜ். மோர் ஓவர் ஆஃப்டர் த வார் த ஷேரிங் ஆஃப் த ஸ்பாயில் இட்டாலி காட் லெஸ் தென் ஷி எக்ஸ்பெக்டட். ஆலிஸ் கூட வந்து இட்டாலி ஜாயின் பண்ணதுனால இவனுக்கு இவனும் வந்து ஒன் ஆஃப் த சக்சஸர் ஆஃப் த ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் வார். இத்தாலியை வந்து ஒரு வெற்றி பெற்ற நாடா தான் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க. இருந்தாலும் இங்கிலீஷ்காரங்க, அதாவது பிரிட்டிஷ்காரங்களுக்கும் அமெரிக்கக்காரங்களுக்கும் பிரெஞ்சுக்காரங்களுக்கும் கிடைச்ச காலனி மாதிரி இல்லையா, காலனி மாதிரி இத்தாலிக்கு கிடைக்கல. அவன் எதிர்பார்த்த அளவுக்கு அவனுக்கு அந்த காலனிஸ் காலனி கண்ட்ரிஸ் வந்து அவனுக்கு கிடைக்கல, அவனுடைய எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு ஓகேவா. ஆனா அவன் வந்து இன்வெஸ்ட் பண்ண ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் வார்க்கு இன்வெஸ்ட் பண்ண காஸ்ட் வந்து ஈக்குவல் தட் ஆஃப் அதர் கண்ட்ரி. மற்ற நாடுகள் எவ்வளவு காஸ்ட் வந்து செலவு பண்ணாங்களோ அந்த அந்த அளவுக்கு தான் வந்து ஈக்குவலா வந்து இத்தாலி வந்து செலவு பண்ணான். பட் அவங்களுக்கு ஈக்குவலா நம்ம செலவு பண்ணி கூட நமக்கு எந்த ஒரு பெனிஃபிட்டும் கிடைக்கல. அப்போ இத்தாலிக்கு வந்து ஆஃப்டர் த வேர்ல்டு வார் முடிஞ்ச பிறகு அவனுக்கு கொடுத்த அந்த ஸ்பாயில்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கேப்சர் பண்ண கேப்சர் பண்ண காலனியில ஒரு சில பார்ட்டு தான் வந்து இத்தாலிக்கு கொடுத்தாங்க. அதுல வந்து இத்தாலிக்கு வந்து சாட்டிஸ்பேக்ஷனே கிடையாது ஓகே. மோர் ஓவர் எல்லாமே பாருங்க, இந்த ஃபினான்ஷியல் காஸ்ட் ஆஃப் பார்ட்டிசிபேஷன் இந்த வேர்ல்டு வார் எல்லாமே வந்து எல்லாமே முக்கவாசி ரிசோர்சஸ் வந்து அதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. மோர் ஓவர் ஆஃப்டர் த வார் த ஷேரிங் ஆஃப் த ஸ்பாயில் இத்தாலி காட் லெஸ் தென் ஷி எக்ஸ்பெக்டட். அவன் என்ன எதிர்பார்த்தானோ அதை விட கம்மியாக தான் அவனுக்கு பெனிஃபிட் கிடைச்சது, காலனி வந்து கிடைச்சது. த கண்ட்ரி சஃபர்டு எவ்ரி லாஸ் இன் த வார் தட் வாஸ் அன்பாப்புலர் அன்பாப்புலர் வித் போத் சோசியலிஸ்ட் அண்ட் ப்ரோ ஆஸ்திரியன் கேத்தோலிக்ஸ். த கண்ட்ரி சஃபர்டு ஹெவி லாஸ், அதாவது இட்டாலி வந்து த கண்ட்ரி சஃபர்டு ஹெவி லாசஸ் இன் த வார் தட் வாஸ் அன்பாப்புலர் வித் போத் சோசியலிஸ்ட் அண்ட் ப்ரோ ஆஸ்திரியன் கேத்தோலிக். அதாவது ப்ரோ ஆஸ்திரியன் கேத்தோலிக்கும் சோசியலிஸ்டுடைய ரெண்டு பேருடைய சப்போர்ட்டும் வந்து கிடைக்காதனால தான் வந்து இவனுக்கு வந்து லாசஸ் வந்து அதிகமாக ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்றாங்க. த கண்ட்ரி சஃபர்டு ஹெவி லாசஸ் இன் த வார் தட் வாஸ் அன்பாப்புலர் ஓகேங்களா. ஏன்னா அன்பாப்புலர் அன்சப்போர்ட்னு அர்த்தம் அதுக்கு மீனிங். த இம்பாக்ட் ஆஃப் வார் இன் இட்டாலி, the nationalists were equally unhappy with the marginal gain in the territory from the treaty of versailles. treaty of versailles la vandu italyku kadacha and territory vandu adu yaarukku vandu satisfaction illa unhappy a irundhadu kettinaaka nationalist nationalist naka italyudaiya desa bhaktargal and desa bhaktargalukku vandu ivangalukku enna adu unhappy yenaka avanga expected oda vandu romba kammiya dhaan kadachathu okay la. adutha paathinaaka the war நிலைமைக்கு வந்து அதிகமாச்சு. அதனால இட்டாலியில் என்ன ஆச்சுனாக்கா த
there was no peace at all. There was no everywhere there was no riot, strikes, hartals, against the government. There were frequent protests and strikes. Yaar eduthu protest pannanga, yaar eduthu strike pannanga, government, Italian government eduthu strike pannanga. The people held in the rulers responsible for the humiliation of at Versailles la vandu sign pannadhukku mukkiyamaana kaaranam andha nerathula enna representatives irundhaangalo avanga dhaan mukkiyamaana kaaranam. Indha alavukku avanga yetirukka koodathu. Avan kudutha andha small amount andha small part of portion vandu nama yetirukka koodathu. Adhukku mukkiyamaana kaaranam யாருன்னு கேட்டீங்கன்னா பீப்பிள் ஹெல்த் ரூலர்ஸ் ரெஸ்பான்சிபிள். அதுக்கு ரூலர்ஸ் தான் வந்து ரெஸ்பான்சிபிள். இந்த மாதிரி ஒரு அசிங்கமான ஒரு ட்ரீட்ல வந்து சைன் பண்ணதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னாக்கா ரூலர்ஸ் தான் சொல்லி பீப்புள் வந்து அந்த ரூலர்ஸ் மேல வந்து ரொம்ப எப்படி சொல்றது டிஸ்சாட்டிஸ்பேக்ஷனாக இருந்தாங்க. எமர்ஜென்ஸ் ஆஃப் முசோலினி. இந்த சிச்சுவேஷன் தான் வந்து முசோலினி வந்து எமர்ஜ் ஆனார். எமர்ஜன் மீன்ஸ் அவர் பிகம் லீடர் ஆஃப் த இட்டாலியா மாறினாங்க. அது எப்படின்றத பார்க்கலாம். இந்த எலெக்ஷன் ஹெல்டு நவம்பர் 1919 இந்த ஆஃப்டர் மந்த் ஆஃப் த ட்ரீட்டி ஆஃப் வெர்சல். ட்ரீட்டி ஆஃப் வெர்சலுக்கு அப்புறம் இட்டாலியில வந்து எலெக்ஷன் நடந்தது. எப்பன்னு கேட்டீங்கன்னா நவம்பர் 1919ல. ஓகேலா, இட்டாலியன் சோசியலிஸ்ட் ப்ரொக்ளைமிங் தட் தே வேர் ஃபாலோவிங் போல்ஷிவிசம், அதாவது கம்யூனிசம் இன் தி சோவியத் ரஷ்யா, ஓன் அபவுட் தேர்ட் ஆஃப் த சீட்ஸ். தேர்ட் ஆஃப் த சீட்ஸ்னாக்க அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க தான் வந்து அந்த எலெக்ஷன் ஜெயிச்சாங்க. நவம்பர் 1919ல நடந்த எலெக்ஷன்ல வந்து தேர்ட் ஆஃப் சீட்ஸ், அபவுட் தேர்ட் ஆஃப் சீட்ஸ்னாக மூன்று ஒரு பாகம் ஜெயிச்சாங்க. முசோலினி, சன் ஆஃப் பிளாக் ஸ்மித் அண்ட் குவாலிஃபைட் ஆஸ் அன் எலிமெண்டரி ஸ்கூல் மாஸ்டர், இன் த எண்ட் பிகேம் எ ஜேர்னலிஸ்ட் வித் சோசியலிஸ்டிக் வியூ. ஆரம்பத்தில் முசோலினி வந்து ஒரு டிக்டேட்டரே கிடையாது, அந்த எண்ணமே அவருக்கு கிடையாது. முசோலினி ஆக்சுவலாக யாருடைய பையன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இரும்பு பட்டறையில வேலை செய்யற தொழிலாளியுடைய பையன் தான் வந்து முசோலினியுடைய அப்பா. ஓகே, ஆனா அவங்க அம்மா வந்து ஒரு மிடில் ஸ்கூல் டீச்சர். முசோலினியுடைய மதர் வந்து மிடில் ஸ்கூல் டீச்சர், அதனால அவரை படிக்க வச்சாங்க. இவரும் படிச்சு குவாலிஃபைடா மாறினார். குவாலிஃபைடு ஆஸ் அன் எலிமெண்டரி ஸ்கூல் மாஸ்டர், ஒரு எலிமெண்டரி ஸ்கூல் மாஸ்டருக்கு டீச்சரா வேலை செய்யற அளவுக்கு அவருக்கு வந்து குவாலிஃபிகேஷனும் கிடைச்சது. ஓகேங்களா, அதுக்கப்புறம் என்னாச்சு, இந்த எண்ட் ஆஃப் இந்த எண்ட் பிகேம் எ ஜேர்னலிஸ்ட் வித் சோசியலிஸ்ட் வியூ. கொஞ்சம் டீச்சர் வேலை முடிச்சுட்டு டீச்சர் வேலை அவருக்கு பிடிக்காதனால அவருக்கு என்ன ஆயிடுச்சுனாக்கா, ஹி வாஸ் வெரி மச் அட்ராக்டட் ஃப்ரம் த கம்யூனிஸ்ட் பாலிசி. கம்யூனிஸ்ட் பாலிசியில், அதாவது அந்த சோசியலிஸ்ட் வியூ சொல்றாங்க இல்லையா கருத்து, அது வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. அதனால அவர் என்ன மாறினார்னாக்கா ஜேர்னலிஸ்டா மாறினார், ஒரு பத்திரிகை ஆசிரியரா மாறினார். ஓகே, ஆரம்பத்தில் எலிமெண்டரி ஸ்கூல் டீச்சரா இருந்தவர் அதை விட்டுட்டு என்ன செஞ்சாரு, ஒரு பத்திரிகையாளராக மாறினார். அதுக்கு முக்கியமான காரணம், ஹி வாஸ் வெரி மச் இன்ஸ்பயர்ட் த பிரின்சிபல்ஸ் ஆஃப் the communisms. அதனால சோசியலிஸ்ட் வியூ வந்து கருத்துல வந்து அவர் அட்ராக்ட் ஆனார். ஏ ஃபோர்ஸ்ஃபுல் ஸ்பீக்கர், யாருன்னு கேட்டீங்கன்னா முசோலினி. நல்ல பேச்சாளர், சிறந்த பேச்சாளர். முசோலினி began to support the use of violence and broke with the socialist when they opposed the Italy entry into the World War. முதல் உலக போர்ல வந்து இத்தாலி வந்து ஜாயின் பண்ண போகுதுன்னு சொல்லும் பொழுது அப்போ யார் வந்து அதை தடுத்தாங்கனாக்கா அந்த கம்யூனிஸ்ட் பார்ட்டி தான் வந்து தடுத்தாங்க, சோசியலிஸ்ட் வந்து தடுத்தாங்க. அதனால சோசியலிஸ்ட் வந்து முசோலினிக்கு பிடிக்காம போயிடுச்சு. புரியுதுங்களா சொல்றது இல்லையா, தே அப்போஸ் இட்டாலி என்ட்ரி இன் தி ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் வார். யார் அப்போஸ் பண்ணது, சோசியலிஸ்ட் வந்து அப்போஸ் பண்ணாங்க. ஆனா இந்த கருத்துல இருந்து யாருக்கு கொஞ்சம் பிடிக்கல அப்படின்னு கேட்டாங்க, முசோலினிக்கு பிடிக்கல. ஏ ஃபோர்ஸ்ஃபுல் ஸ்பீக்கர்னாக்கா எதையுமே வந்து வயலன்ஸ் மூலியமா அச்சீவ் பண்ணக்கூடிய மென்டாலிட்டிக்கு வந்த பிறகு இந்த மாதிரி சோசியலிஸ்ட் வந்து இட்டாலி வந்து ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் வார்ல என்ட்ரி ஆகிறது வந்து வெறுக்கும் பொழுது முசோலினி என்ன செஞ்சார், சோசியலிஸ்ட வந்து வெறுக்க ஆரம்பிச்சார். ஏ ஃபோர்ஸ்ஃபுல் ஸ்பீக்கர், முசோலினி began to support the use of violence. அதுக்கப்புறம் தான் அவர் வயலன்ஸ் யூஸ் பண்ண ஆரம்பித்தார். அண்ட் ப்ரோக் வித் த சோசியலிஸ்ட், அப்படின்னாக்க அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து அவர் கட் பண்ணிக்கினார். சோசியலிஸ்ட் வந்து இருக்கிற அந்த பிரின்சிபல்ஸும் அவங்க கூட பழகிறதையும் வந்து கட் பண்ணிட்டார். வித் த சோசியலிஸ்ட் வென் தே அப்போஸ், எப்போ கட் பண்ணாருனாக்கா வென் தே அப்போஸ் த இட்டாலி என்ட்ரி இன் தி ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் வார். ஓகேங்களா,
When the fascist party was founded in 1919, Mussolini immediately joined in it. இது வந்து சில புக்லாம் பார்த்தீங்கன்னா who was the founder of the fascist party கேட்டாங்க முசோலினி சொல்லுவாங்க. ஆக்சுவலி முசோலினி வந்து ஃபவுண்டர் கிடையாது. ஆல்ரெடி இட் வாஸ் ஃபவுண்டட். ஓகே, அதுல வந்து ஒன் ஆஃப் த மெம்பரா ஜாயின் பண்ணவர் தான் வந்து முசோலினி. When the fascist party was founded in 1919, Mussolini immediately joined in it. அதுல போய் அவரு மெம்பரா ஜாயின் பண்ணார். As fascists stood for authority, strength and discipline, ஒழுக்கத்திலையும் சரி அதாவது சொல்ல பலத்திலையும் சரி பவர்லையும் சரி எதுல வந்து யாருனாக்கா ஃபாசிஸ்ட்ல அதுல வந்து முன்னோடியா இருந்தாங்க. அதிகாரத்திலையும் சரி பலத்திலையும் சரி ஒழுக்கத்திலையும் சரி ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருந்தவங்க யாரு கேட்டாக்கா அந்த ஃபாசிஸ்ட். As fascists stood for the authority, strength and discipline, the support came from industrialists, nationalists, ex-soldiers, middle class and discontent youth. இவங்க இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியோட இந்த பார்ட்டி வந்து டெவலப் ஆகிறதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து அந்த இட்டாலியில் இருக்கிற இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டும் அந்த இட்டாலியில் இருக்கிற நேஷனலிஸ்ட் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்னாக்கா தொழிலாளர்கள் அப்படின்னு சொல்லல தொழிலாளர்னாக்கா தொழிலாளி முதல் முதலாளி இருக்கிறாங்க இல்லையா அவங்களும் நேஷனலிஸ்ட் தான் தேசபக்தர் இருக்கிறாங்க இல்லையா அவங்களும் எக்ஸ்சோல்ஜர்ஸ் ஆர்மிலேருந்து ரிட்டையர் ஆனவங்களும் மிடில் கிளாஸ் பீப்புள் உங்களுக்கு தெரியும் அவங்களும் டிஸ்கண்ட் யூத் அதாவது போன இருந்த கவர்மெண்ட்ல வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத இளைஞர் இருக்கிறாங்க இல்லையா டிஸ்கண்ட் அதாவது வருத்தமா இருக்கிற இளைஞர்கள்னு சொல்லலாம். இவங்க அத்தனை பேரை என்ன செஞ்சாங்க இந்த குவாலிட்டிக்காக அதாவது குவாலிட்டி என்னென்ன குவாலிட்டி அத்தாரிட்டி ஸ்ட்ரென்த் அண்ட் டிசிப்ளின் அதனால அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா ஃபேசிஸ்டினுடைய பார்ட்டி வந்து டே பை டே என்ன ஆயிடுச்சுனாக்கா இட் பிகம்ஸ் ஏ ஃபேமஸ் பார்ட்டி இன் இட்டாலி. ஓகேங்களா, த ஃபேசிஸ்ட் ரெஸ்டோர் த வயலன்ஸ் ஃப்ரீலி. இப்போ சப்போர்ட் அதிகமாக கிடைச்சதுனால அவங்க இது இப்போ இது எதை வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்கனாக்கா வயலன்ஸ். வயலன்ஸ் தான் என்ன அர்த்தம்னாக்கா வயலன்ஸ் என்ன அர்த்தம் போராளித்தனம் தானே அது அது அந்த அந்த வழியில வந்து அவங்க நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன் அக்டோபர் 1922 என்னாச்சு இன் த கண்டெக்ஸ்ட் ஆஃப் த லாங் மினிஸ்ட்ரியல் கிரைசிஸ் முசோலினி ஆர்கனைஸ் எ ஃபாசிஸ்ட் மார்ச் ஆன் ரோம். இப்போ அக்டோபர் 1922 என்ன ஆச்சுனாக்கா இந்த கண்டெக்ஸ்ட் ஆஃப் லாங் மினிஸ்ட்ரியல் கிரைசிஸ் அப்ப இருந்த கவர்மெண்ட் இருக்கிற மினிஸ்டர் இருக்கிறாங்க இல்லையா அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. இட்டாலியில வந்து எப்படி சொல்ல போனா சிம்பிளா சொல்ல போனாக்கா தெர் வாஸ் ந அன்ஸ்டேபிள் கவர்மெண்ட் இன் இட்டாலி தான் சொல்லும். ஒரு நிலையான கவர்மெண்ட்டே அமைக்கலாம் அவனுக்குள்ள. ஏன் நிலையான கவர்மெண்ட் இல்லைன்னு கேட்டீங்கனாக்கா அவங்களுக்குள்ள வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் அந்த அதாவது ஏன்னாக்கா ஒரு கட்சிக்கே வந்து அங்கே மெஜாரிட்டி கிடைக்கல நிறைய கட்சிகள் சேர்ந்து தான் வந்து கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணாங்க. அப்படி நிறைய கட்சிகள் சேர்ந்து ஃபார்ம் பண்ணாலும் அவங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அதை தான் அவங்க என்ன சொல்றாங்கனாக்கா ரொம்ப காலத்துல வந்து அந்த ப்ராப்ளம் இருந்துகிட்டே இருந்தது. லாங் மினிஸ்ட்ரியல் கிரைசிஸ் இருந்ததுனால இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து முசோலினி வந்து எடுத்துக்கிட்டார். எப்படின்னாக்கா அதனால என்ன இந்த அன்ஸ்டேபிளா இருக்கிறதுனால இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கிட்டு முசோலினி ஆர்கனைஸ் எ ஃபாசிஸ்ட் மார்ச் ஆன் ரோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த முசோலினி ஆர்கனைஸ் அப்ப முசோலினி எங்க இருக்கிறாருனாக்கா சென்ட்ரல் இட்டாலியில இருக்கிறார். மார்ச்னா என்ன அர்த்தம் நடைபயணமா போறது. அப்ப அவங்க எப்படி நடந்து போனாங்க ஃபாசிஸ்ட் பார்ட்டி அந்த ஃபாசிஸ்ட் பார்ட்டிலாம் யூனிஃபார்ம் போட்டிருந்தாங்க. என்ன யூனிஃபார்ம் கேட்டீங்கன்னாக்கா மிலிட்ரி யூனிஃபார்ம். இது வந்து ஒரு மிலிட்ரி பேஸ் பண்ண ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி. ஃபாசிஸ்ட்னாலே ஒரு வந்து ஒரு கட்சி ஒரு இந்த கட்சி அரசியல் கட்சி வச்சுங்களேன் ஆனா வந்து ராணுவ அரசியல் கட்சின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ராணுவத்தை என்ன செஞ்சாரு நடைபயணமா எட்டுட்டு போனார். சென்ட்ரல் இட்டாலியில இருந்து ரோமுக்கு நடைபயணமா போனார். அதுக்குதான் என்னன்னு சொல்லுவோம்னாக்கா ஃபாசிஸ்ட் மார்ச் ஆன் ரோம். அப்போ இட்டாலியுடைய கேபிட்டல் வந்து ரோம். அப்போ ஆர்மி போகும்போது அந்த ஆர்மி போர்ஸால அந்த கவர்மெண்டே ஓவர் த்ரோ பண்ணிட்டு இவரு என்ன ஆயிட்டார் பிகேம் கிங் ஆயிட்டார். சோ இம்ப்ரெஸ். ஓகே ஓகே, we will continue in the next class. The time is over. We will continue in the next classes. Thank you and all.